அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா கவுனி அரிசி கஞ்சி தான் பார்க்க போகிறோம். கவுனி அரிசி எடுத்து ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் தக்காளி ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன், நைஸாக கட் பண்ணியிருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் எடுத்து நைஸாக நறுக்கி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய் ஒன்று நறுக்கி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது, மல்லித்தழை, புதினா, கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கவுனி அரிசி அரைச்சி இப்போ கஞ்சி எப்படி ரெடி பண்ணுறது காட்டுறேன் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவுனி அரிசியை இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். இந்த மாதிரி ரவை பக்குவத்துக்கு நல்லா அரைச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி போயிட வேணாம். இப்போ தேங்காய் பால் நம்ம ஊற்றணும். இப்போ நான் எப்படி தாளிக்குங்கிறத காட்டுறேன் வாங்க. ஒரு கடாயை வச்சுக்கிட்டேன்னா அதில் வந்து தேவையான அளவு நெய் ஊற்றிக்கிறேன். நெய் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நெய் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட நீங்கள் ஆயில் போட்டுக்கரலாம். சூடாகிக்கிட்டு இருக்குது. நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிங்க. நறுக்கி வச்ச பச்சை மிளகா போட்டுக்கிறேன். தக்காளி ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி புதினா மல்லியையும் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிடுங்க. கஞ்சிக்கு வந்து ரொம்ப வெங்காயம் செவக்கக்கூடாது. இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஒன்றா போட்டு வதக்கி ரெடி பண்ணிக்கிடுவோம். நல்லா வதங்கிருச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் காரத்துக்காக கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன், 1/4 டீஸ்பூனும். கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் வாசத்துக்கு போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நான் போட்டு தாளிக்கலை. கரம் மசாலா பொடி இல்லைன்னாக்கா நீங்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒன்று போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற கஞ்சி அதில் ஊற்றிக்கிறேன். திக்காதையும் ஊற்றிருக்கிறேன். தண்ணி கொஞ்சம் ஊற்றி அலசி ஊற்றிக்கிறலாம். தேங்காய் பால் ஊற்றணும். கஞ்சி நல்லா திக்காக நல்லா சூடாயிருச்சு, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த டயத்தில் நம்ம தேங்காய் பால் ஊற்றி நம்ம கொதிக்க விடாமல் நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். தேங்காய் பால் ஊற்றுனதும் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. எவ்வளோ தேங்காய் பால் உங்களுக்கு தேவையோ, அரிசி எவ்வளோ போட்டுக்கலோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, இன்னும் கொஞ்சம் நான் ஊற்ற போகிறேன். தேங்காய் பால் ஊற்றுனதும் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப திக்காமல் தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி குடிக்கிற பக்குவத்துக்கு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். சத்தான பொருள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க.